அஸ்ஸலாமு அலைக்கும். சென்னையில் செம மழை. ஸோ உருளைக்கிழங்கு பஜ்ஜி செய்யலான்னு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். பஜ்ஜி மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடலை மாவு எடுத்திருக்கேன், மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர் அண்ட் உப்பு சேர்த்து நல்லா பஜ்ஜி பேட்டரும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு சீவி எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஸ்லைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். சென்னையில் வந்து செம்ம மழைங்க, ரெட் அலர்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து காலையிலேருந்து இல்லை நேற்று நைட்டுலேருந்தே ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டே இருக்குது, நான்ஸ்டாப்பாக பெஞ்சிட்ருக்கு. இப்போ தான் கொஞ்சம் நின்று இருக்குது மழை. ஸோ நான் வந்து பஜ்ஜி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பஜ்ஜி இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வந்து மெல்லிஸாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் எந்த அளவுக்கு ஸ்லைஸ் பண்ணியிருக்கேனோ அதில் திக்னஸ் காட்டியிருப்பேன். ஃபுல்லாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்லைஸ் பண்ணிட்டோம். எந்த அளவுக்கு தின்னாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம பேட்டர் ரெடி பண்ணிடலாம். கடலை மாவில் வந்து அந்த எடுத்து வச்சுருக்க எல்லா மிக்ஸுமே இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவரு, மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், உங்கள் ஏரியாலலாம் மழை எப்படி இருக்குது, கரண்ட் இருக்கா, அண்டு தண்ணி ஏதாவது ஸ்டாக்னேஷன் இருக்கா, எப்படி இருக்குதுன்னு ஷேர் பண்ணிக்கோங்க. எங்கள் ஏரியாவில் எதுவும் இன்னும் இது வரைக்கும் கரண்ட் போகல, அதனால் நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். கரண்ட் போனால் வீடியோ எடுக்க முடியாது. ஸோ நான் பஜ்ஜி செஞ்சு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அப்புறம் ஆஃபீஸ்லாம் போகாதீங்க மழையில் நனைஞ்சிட்டு. நான் நிறைய இந்த இபி லைன் எல்லாம் ஃபயர் ஆகிற வீடியோலாம் நான் பார்த்தேன். ஸோ வந்து கொஞ்சம் சேஃபாக இருங்க, வீட்லேயே இருங்க, இங்கே வெளியே போகாதீங்க, மழை ரொம்ப இருக்கும்னு போட்டிருக்காங்க. எல்லாருக்கும் மெசேஜ் வேறு வந்திருக்கு ஃப்ரம் கவர்மெண்ட் சைட்லேருந்து, மழை அதிகமாக இருக்கும், அதிகள மழை அப்படின்னு போட்டிருக்கு மெசேஜில். ஸோ எங்கேயுமே போகாதீங்க. இப்போ வந்து கடையை வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம பஜ்ஜியெல்லாம் சுட்டு எடுத்துடலாம். எண்ணெய் ஆட் பண்ணி எண்ணெய் நல்லா ஹீட் ஆன அப்புறம் நம்ம வந்து பஜ்ஜி மாவு சேர்த்துக்க போகிறோம். பஜ்ஜி நல்லா அந்த கோட்டை பண்ணிக்கோங்க. அங்கங்கே கோட் பண்ணாமல் அது சம்டைம்ஸ் அப்படியே மாவு ஸ்லைட் ஆகி விழுந்துடும். ஃபுல்லாகவே இந்த பொட்டேட்டோவில் வந்து கோட் ஆகிற மாதிரி நம்ம இப்போ எடுத்து கோட் பண்ணி ஃப்ரை பண்ண போகிறோம். இது ஆஸ் யூஷுவல் ஒரு பஜ்ஜி ஃப்ரை தான். நான் எப்படி பண்ணுறதுன்னா ஒரு வீடியோவாக க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மழையில் சூப்பராக பஜ்ஜி ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிங்க ஃபேமிலியோட. இதெல்லாம் ஒரு மெமரிஸ் க்ரியேட் பண்ணும். இந்த மழையில் வீட்டில் எல்லோரும் இருந்தால் நீங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இது நல்லா ஃப்ரை ஆகிட்ட அப்புறம் நம்ம இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சாரி, அந்த கரண்டியில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு, யாரும் தப்பாக நினைக்காதீங்க. நான் மம்மி ரிமூவ் பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சேன். ஸோ நானும் ரிமூவ் பண்ணல, அவங்களும் பண்ணல. செம்ம காற்றடிக்குது சென்னையில், செம்ம. இப்போ நான் இது சுட்டுட்ருக்கப்பயே பின்னாடி செம்ம காற்று. இந்த டப்புன்னு ஜன்னலெல்லாம் அடிச்சிக்கிச்சு. இந்த கிச்சன் டோரெல்லாம் டம்முன்னு மூடிச்சு. ஸோ அதெல்லாம் போட்டு ஒரு ஸ்டாண்ட் போட்டு எதுவும் ஆகாத மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இது வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணது தப்பு தான். சாரி, யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணலன்னு. இது நல்லா குக் ஆகிடுச்சு. பஜ்ஜி நல்லா பஃபியாக வந்துட்டு பாருங்க. நம்ம வந்து இந்த சோடா மாவெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. சில பேர்லாம் சோடா மாவுலாம் சேர்ப்பாங்க, அதெல்லாம் சேர்க்கல. நம்ம சேர்க்காமலே நமக்கு நல்லா பஃபியாக வந்துருக்கு. நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். காஃபி அண்ட் பஜ்ஜி வச்சு ஜாலியாக மலைக்கு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நீங்கள் உங்கள் வீட்டில் ரெயின் எப்படி என்ஜாய் பண்ணீங்கன்னு கமெண்ட்ஸ் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை பாய், அல்லாஹ் ஹாஃபிஸ்.